அனைவருக்கும் வணக்கம். இந்த சம்மர் டைமில் எங்கேயாவது ஒரு ஷார்ட் ட்ரிப்பு பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கும்போது தான் எங்களுக்கு ஏற்காடு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஸோ ஏற்காடு வெரி நியர் டு சேலம் பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு ஒன் டே ட்ரிப் போகலான்னு பிளான் பண்ணோம். சேலத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த ஏற்காடு ஒரு அழகான ஒரு சூப்பரான மலை பிரதேசம். ஏழைகளின் ஊட்டின்னு கூட நம்ம அதை சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி 20 ஹேர்பின் பென்ஸு. நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங்காக நாங்கள் போனதுனால ஒரு 8 o'clock நாங்கள் போயிட்டோம். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது போட் ரைடு தான். போட் ரைடு பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரௌடு கம்மியாக தான் இருந்துச்சு. சம்மர் டைம்ங்கிறதுனால கொஞ்சம் ஏர்லியராக நாங்கள் ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட்டாக நாங்கள் போனதே போட்டிங் தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அண்ட் வி ரியலி ஹேட் அ குட் டைம். போட் ரைடு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நாங்கள் மோட்ரு போட்டு தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். ரொம்ப அழகாக அதை சுற்றி இருக்கிற மரங்கள், அதை சுற்றி இருக்க இயற்கையை நாங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். சம்டைம்ஸ் கொஞ்சம் அட்வென்ச்சரஸாகவும் அவர் கொண்டு போனதுனால கொஞ்சம் ஸ்கேரியாகவும் இருந்துச்சு. ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா ரைடு ஏதாவது போகணுன்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்மளை ரைடு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ க்ரௌடு கம்மியாக இருந்ததுனால ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நாங்கள் அந்த போட் ரைடை என்ஜாய் பண்ணோம். இந்த போட் ரைடில் எல்லா சேஃப்டி ப்ரிகாஷன்ஸும் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ லைஃப் ஜாக்கெட்லாம் நம்ம அலோவே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இட்ஸ் கம்ப்ளீட்லி சேஃப். நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளாக சேஃபாக நம்ம ஃபீல் பண்ணலாம். ஸோ நம்மளை கைட் பண்ணிட்டு அவங்களும் ரொம்ப அழகாக கைட் பண்ணாங்க. இது ஒரு ஏரி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா கடல் மட்டத்துலேருந்து அதோட உயரம் 1623 மீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ரம்மியமாகவும் எங்களால் இந்த போட் ரைடை கிட்ஸோடு என்ஜாய் பண்ண முடிஞ்சது. கண்டிப்பாக குழந்தைங்க யாராக இருந்தாலும் இந்த ரைடை என்ஜாய் பண்ணலாம். அடுத்து ஒரு முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு இடம் என்னென்னா பீக்கு பார்க். இது பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸை நிறைய இந்த இதில் பார்க்கலாம். இந்த பார்க்கில் என்ட்ரன்ஸே பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப அழகாக பிளான்ஸ்லாம் வச்சு ரொம்ப நீட்டாக அந்த என்ட்ரன்ஸே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. போன உடனே நமக்கு டிஸ்இன்ஃபெக்ட்லாம் பண்ணுறாங்க. நம்ம கால் கை எல்லாமே தேர் டிஸ்இன்ஃபெக்டிங். அந்த பேர்ட்ஸ்க்கு ஒரு சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காக அது பண்ணாங்க. என்ட்ரி ஃபீ பார்த்திங்கன்னா 300 rupees ஃபார் அடல்ட்ஸு, 200 ஃபார் கிட்ஸுன்னு சொல்லி அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட்டு கேவ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பறவையோட கூண்டுக்குள்ளேயே போய் நம்ம பார்க்குறது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. அதில் 3 செக்மெண்ட் ஆஃப் பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு செக்மெண்ட் ஃபுல்லாக காக்டெயில் பேர்ட்ஸாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அந்த பேர்ட்ஸ்லாம் நம்ம மேலே உட்கார்றது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை வார்த்தைகளால் என்னால் சொல்லவே முடியல. அந்தளவுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். பேர்ட்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக அவங்க நமக்கு கையில் ஃபுட்டு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பேர்டுக்கும் இப்படி ரொம்ப லிமிட்டடாக அவங்க தேர் கிவிங் ஃபுட். அதை நம்ம வச்சு நம்ம தான் அட்ராக்ட் பண்ணணும். ஸோ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு சொல்ல போனோன்னா. நாங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்க பெரியவங்க எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் இந்த பேர்ட்ஸோடு அவங்க ஒவ்வொருத்தரும் விளையாடுறதும், அது கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, அதுக்கு ஃபீட் பண்ணுறது, அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ரொம்ப க்ரௌடடாக இல்லாமல் ரொம்ப லிமிட்டடாக தான் அந்த கேஜுக்குள்ளே விட்றாங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு பேர்டையும் ரொம்ப வித்தியாசமாக அழகழகாக இருக்கிறத பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா ஒன் ஏரியா ஃபுல்லாக பேரட்ஸ் செக்மெண்ட்டுன்னு வச்சுருந்தாங்க. அது ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் தான் அது சாப்பிடுது. ஸோ அதுவும் நம்ம கூட அழகாக உட்கார்றது, நம்ம கூட இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸும் சரி ரொம்ப அழகாக நம்மளை கைட் பண்ணி நமக்கு அதை பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இதில் எந்த ஒரு டைம் பவுண்ட்ரியுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் நீங்கள் அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து குழந்தைங்க எல்லாருமே வந்து அனிமல் லவர்ஸ், பேர்ட் லவர்ஸ், நீங்கள் யாராக இருந்தாலும் மஸ்ட் விசிட் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு அட்மாஸ்ஃபியரை வந்து நம்ம இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அந்த பேர்ட்ஸ்லாம் நம்ம மேலே வந்து உட்காரும்போது அப்படி ஒரு நல்ல ஃபீலிங்காக இருந்துச்சு. ஸோ இது வி ஷுட் ஓன்லி அட்ராக்ட் பேர்ட்ஸ். அவங்க வந்து நம்ம கொடுக்குற ஃபுட்டை வச்சு நம்ம தான் அட்ராக்ட் பண்ணோம். ஸோ அது தானாக நம்ம மேலே வந்து உட்காரும்போது ஸோ அந்த ஃபீலிங்கே வந்து என்னால் சொல்ல முடியல. ஸோ குழந்தைங்களும் சரி, பெரியவங்கலேருந்து எல்லாருமே இதை ரொம்ப ரசித்து நாங்கள் என்ஜாய் பண்ணோம். நம்ம யூஷுவலாகவே ஒரு ரெகுலர் ரொட்டீன், நம்மளோட ஒர்க் ரொட்டீன், இதில் எல்லாத்துலேயும் ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு ரீசார்ஜபிள் மெமரிஸாக இருந்துச்சு. ஸோ வி ரியலி மைண்டுக்கும் வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸ்டாகவும் இருந்துச்சு. ஸோ வி ரியலி ஹேட் அ குட் டைம். பார்த்திங்கன்னா எல்லா வகையான பேர்ட்ஸு, சிக்கனு, எல்லா வகையான கோழி, இது எல்லாமே ஃப்ரீயாக வந்து இருந்துச்சு. நம்ம அதுக்கு ஃபீட் பண்ணலாம். ஸோ அதுக்கும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு கைடு, ஒரு ஸ்டாஃப் இருந்து நம்மளை கைட் பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆஸ்ட்ரிச் பார்த்தோம். ஒரு 2 ஆஸ்ட்ரிச் நல்ல வந்து உயரமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா புதினா இலைகள் தான் அது சாப்பிடும்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பழக வந்து இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ நீங்கள் ஒவ்வொரு டைம் அவங்க வந்து ஃப்ரெஷ் புதினா லீவ்ஸ் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து குழந்தைங்க இதை ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனி அடல்ட் வந்து நீங்கள் அழகாக நம்ம வந்து இந்த மாதிரி ஆஸ்ட்ரிச்சுக்கெலாம் நம்ம ஃபீட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடு, இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் வந்து ஓப்பனாகவே வந்து ஒரு சின்ன வேலி மாதிரி வச்சு அவங்க ஓப்பன் ஸ்பேஸில் வச்சுருக்காங்க. இதுக்கும் புதினா இலைகள், நிறைய இலைகள்லாம் வச்சு நமக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ நம்ம யார் வேணால் அதுக்கு ஃபீட் பண்ணலாம். ஒவ்வொரு டைமும் குழந்தைங்க இதெல்லாம் பார்க்கும்போது என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அனிமல்ஸ் வந்து இந்த பார்க்கை சுற்றி இருக்குது. ஹாம்ஸ்டர்ஸ், அப்புறம் வந்து முயல்கள், வித்தியாசமாக இருந்துச்சு. நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. எல்லாத்தையும் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா இதை என்ஜாய் பண்ணுறதுக்கே வந்து நமக்கு டைமே பத்தல. அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு 1 day இட் இஸ் ஒர்த் ஸ்பெண்ட். நீங்கள் ஏதாவது ஒரு சீரியஸாக ஒரு பிரேக் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஒர்க் லைஃப்லேருந்து, இல்லை இதுலையாவது ஒரு பிரேக் எடுத்து ஒரு ஒர்த்தபிளாக நீங்கள் ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்னா திஸ் இஸ் த பெஸ்ட் பிளேஸ் டு விசிட் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இட் இஸ் வெரி காஸ்ட் எஃபெக்டிவ். காஸ்ட்டும் வந்து வெரி மினிமல், வெரி நார்மல் தான். அதனால் வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ட்ரிப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பீக்கு பார்க் வந்து ஒன் ஆஃப் தி ஐடல் பிளேஸ் டு விசிட் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்புறம் ஏற்காடுலன்னு சொல்லணுன்னா ஒரே ஒரு ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஒரு நீர்வீழ்ச்சி, கிளியூர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது ரொம்ப தண்ணி கம்மியாக தான் வந்துச்சு சம்மர் டைமுங்கிறதுனால. பட் ஸ்டில் இதை விசிட் பண்ணணுன்றப்போ போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாதை இருந்துச்சு. அவ்வளோ பட்டர்ஃப்ளைஸ் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் பட்டர்ஃப்ளைஸாக இருந்துச்சு. இதுக்கு ஸ்டெப்ஸும் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 230 ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ அதில் நம்ம கீழே இறங்கி நம்ம போகணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பாத்தும் போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக இறங்கி ஏறுறதுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஃபால்ஸ்க்கு போயிட்டு வரலாம். ஃபால்ஸுன்னா நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்பலாம் தண்ணி வரல. பட் வந்து கிளைமேட் வந்து கூலாக இருந்துச்சு. தண்ணியும் ரொம்ப சில்லுன்னு இருந்ததுனால இந்த கிளைமேட்டை நாங்கள் என்ஜாய் பண்ணோம். ஓவரால் அந்த ட்ரிப்பு வந்து ஒரு ஃபன் ஃபில்டு ட்ரிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான டைமாக இருந்துச்சு. குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. கொடு இங்கே கேட்குதுமா பாவம். இதுக்கு ஒன்று கொடு.
Thank you so much for watching this video. Happy homemaking from Decluttering Diva and happy summer. Thank you.